பிபின் இதாங்க அந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு என்ட்ரன்ஸு இதுதான். இங்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள் பைக் பார்க்கிங்கு. டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு தனியாக ரூம் இருக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா. ஒரு ஹெல்மெட் வச்சாலும் சரி இல்லை பேக் வச்சாலும் சரி 5 ரூபா தாங்க. அது பரவாயில்ல, நம்ம டக்குன்னு அங்கேயே பக்கத்துலேயே வச்சுட்டு நம்ம பார்த்து ஃப்ரீயாக ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் தான் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. அவ்வளோதாங்க, அந்த ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். நான் ட்ரெக் பண்ணி போகணும் அப்படின்னோடனே நீங்கள் ரொம்ப பெருசான எதிர்பார்க்காதீங்க. ஒரு கொஞ்சம் தூரம் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துடுவீங்க. அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்துட்டோம். இங்கே வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் அலோட் கிடையாதுங்க. ஏன்னா குளிக்க விட்டாங்கன்னா எல்லோரும் போய் சாக வேண்டியது தான். ஏன்னா அவ்வளோ கிட்டாலேயே இருக்குது ஃபால்ஸு. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லோரும் காலையாவது நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலை நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே கீழே இருக்கிறவங்களாம் பாருங்களேன், கீழே இருக்கிறவங்களாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். கீழே நிறைய பேர் இருக்காங்க. அடுத்து நம்ம அங்கே தாங்க போக போகிறோம். இந்த ஃபால்ஸ் செம்ம அழகாக இருக்குல்ல.